ஃப்ரீ சவுண்ட் பேக்ஸ், அதாவது ஃப்ரீ சவுண்ட் பேக்ஸ், கிக் ஸ்னாக்ஸ், அது மாதிரி ஃப்ரீ சவுண்ட் பேக்ஸ் வெப்சைட்ஸை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். டாப் நிறைய பேர் யூஸ் பண்ணுற ஃப்ரீ சவுண்ட் பேக் வெப்சைட்ஸை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஃபர்ஸ்ட் நம்பர் 1 வெப்சைட் வந்து freedrumkits.net. இதில் நம்ம பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தான் எல்லாமே. freedrumkits.comல ஃபஸ்ட்டு இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ட்ரம் கிட்ஸ்ன்னு போட்டிருக்கோம், அதை நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. கீழே போனீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஆர்டிஸ்டஸோட ட்ராப் கிட்ஸ் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஜைட்டோவின் ட்ரம் கிட்டு, எக்ஸ்டென்ஷன் யங் சாப் ட்ரம் கிட்ஸ், யூ-டேங், ஹிப்ஹாப்க்கு யூ-டேங்ஸு, விசிகல் ஃபியா, TMW நைட் பேக், ஸ்காட்ச்சு, மாப் டீப், மீக் மில், மெட்ரோ பூமின் கிட்டு எல்லாமே நான் யூஸ் பண்ணுறேன். நான் யூஸ் பண்ணுறது டாப் மோட் பார்த்தீங்கன்னா ஜேடோவியனும் மெட்ரோ பூமின் தான். இங்கே இருக்கு பாருங்கள், மெட்ரோ பூமின் வந்து நான் யூஸ் பண்ணுற டேப் கிட்டு. அண்டு அடுத்தபடியாக வந்து இது டாக்டர் ட்ரீ நான் ஹிப்ஹாப்க்கு யூஸ் பண்ணுறேன். அண்டு இது ஒரு வெப்சைட்டு. இதில் இந்த டாப் 3 வெப்சைட்டில் ட்ரம் கிட்ஸில் நான் பார்த்தீங்கன்னா ஜைட்டோவன் ட்ராப் கிட்ஸு, எக்ஸ்டென்ஷன் கூட ட்ரிபிள் எக்ஸ்டென்ஷனும், அதுக்கப்புறம் மெட்ரோ பூமினும் இது வந்து சூப்பராக இருக்கும் ட்ரம் கிட்ஸில். இப்போ நம்ம ரெண்டாவது பார்க்குறது ட்ரம் கிட்ஸ் பார்த்தீங்கன்னா த கிட் பிளக் வெப்சைட்டில் கூட நம்ம ஃப்ரீ ட்ரம் கிட்ஸை நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் நம்ம ஃப்ரீ kitplug.com, த kitplug.comல ஃப்ரீ ட்ரம் கிட்ஸு நிறையவே இருக்குது. நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா வாக்கல்ஸ் இதுலேருந்து யூஸ் பண்ணியிருக்கேன். வாய்ஸஸ்ஸு அண்டு நெக்ஸ்ட்டு ஃபாலன் சூப்பராக இருக்கும். R&Bக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஃப்ரீ ட்ரம் கிட்டு ஃபாலனு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு க்ளவுண்ட்டு சூப்பராக இருக்கும். டீப் கிக்ஸு, ஸ்னார்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். த கிட் பிளாக் ரெண்டாவது இது. அண்டு நம்ம அடுத்தபடி இதை பார்க்க போகிறது வந்து soundmagers.com. இது மூணாவது டாப் 3 இல்லைல்ல, இது மூணாவது ஆனால் வெப்சைட் ட்ரம் கிட்ஸ் ஃப்ரீ கிட்ஸு. இது இங்கே பார்த்தீங்கன்னா soundmagers.com. இங்கே இந்த லாஸ்ட்டில் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா மெனு இருக்கும். மெனு கிளிக் பண்ணி கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ கிட்ஸ்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ கிட்ஸை கீழே பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது வந்து நம்ம இமெயில் ஐடி யூஸ் பண்ணி நம்ம வந்து இது பண்ணிக்கிற மாதிரி தான். அதை பற்றி ஒன்றும் பண்ண முடியல. இதை ஆட் டு கார்ட் கொடுத்துட்டு நம்ம இமெயில் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா இமெயில் அட்ரஸில் அனுப்பி விட்ருவாங்க இந்த ட்ரம் கிட்ஸை. அப்ரிசியேஷன் கிட் நம்பர் 4 தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சூப்பராக இருக்குது அப்ரிசியேஷன் நம்பர் 4. இது இருக்குது பாருங்கள், வைப் அப்ரிசியேஷன் கிட் 4. இது நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ட்ரம் கிட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு தேவையான ட்ரம் கிட்டை ட்ரம் சாம்பிள்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது முழுக்க ஃப்ரீங்க, அதனால் பாருங்கள். அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஆஞ்சலிக் வைப்ஸ். நான் இது தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது நியூ ட்ரெண்டிங்கே இந்த ஆஞ்சலிக் வைப்ஸில் தான். டாப் சூப்பருங்க இந்த ஆஞ்சலிக் வைப்ஸு. இதுக்கு நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் தான் நம்ம இதுலேருந்து ட்ரம் சாம்பிள்ஸை நம்ம ஓப்பன் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம ரிட்டர்ன் வந்துகிட்டே இருக்கும். நம்ம தொட்டிங்கன்னா நான் காட்டுறேன். இதுதான் ஆஞ்சலிக் வைப்ஸ் பேஜு. இதில் கீழே பார்த்தீங்கன்னாலே ஃப்ரீ பீஸ்ன்னு இருக்குது பாருங்கள், ஃப்ரீ பீஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ சாம்பிள் பேக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரீ R&B சாம்பிள் பேக்கு,
ஃப்ரீ ட்ராப் பியானோ மிடி கிட்டு, ஃப்ரீ மேசிவ் ஃப்ரீ ஆம்னிஸ் ப்ரீசெட்ஸ், ஃப்ரீ மேசிவ் ப்ரீசெட்ஸு, ஃப்ரீ ட்ராப் சாம்பிள் பேக், ஃப்ரீ பியானோ மெலோடிஸ், ஃப்ரீ மேல் ட்ராப் வாக்கல்ஸ், அது மாதிரி நிறையா இருக்குது. நீங்கள் வாக் ஸ்டாப்ஸ் நீங்கள் சவுண்ட் கிட்ஸ் யூஸ் பண்ணிங்கன்னா இதை விட பெஸ்ட்டாக ஃப்ரீயாக தர்றதுக்கு எதுவுமே இல்லை எனக்கு தெரிஞ்சு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இது நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது எப்படின்னு சொல்லித்தரேன். இதுக்கு ஃப்ரீ ட்ராப் வாக்கல் ஸ்டாப்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹேர் 45 ஃப்ரீ ட்ராப் வாக்கல் சாப் ஃபார் யுவர் பீட்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. இது நீங்கள் டவுன்லோட் பண்ணிங்கன்னா டவுன்லோட் நவுன்னு கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்துடும். எப்படியும் நீங்கள் வேணா பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்துச்சு. நீங்கள் எதாவது அவ்வளோ கொடுத்தாலும் ரிட்டர்ன் வந்துடும். பேஜ் ரீஃப்ரெஷ் ஆகிடும். இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணணுன்னா நீங்கள் போய்ட்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். ஃப்ரீ அக்கௌண்ட்டு தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நம்ம பேரில் ஐடி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா ஏதோ நமக்கு தெரிஞ்ச ஒரு இமெயில் ஐடி அட்ரெஸ்ஸு அந்த மாதிரி ஏதாச்சும் யூஸ் பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ராப் வாக்கல்ஸ் டவுன்லோட் பண்ணிக்கலாம் எல்லாமே. அப்போ தான் வந்து ஓப்பன் ஆகும் ஆஞ்சலிக் பேஜை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். அப்படி இல்லைனா நீங்கள் வந்து ரீஃப்ரெஷ் ஆகி கடுப்பு தான் ஆகும். நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் ரொம்ப அனுபவப்பட்டேன். அதனால தான் அந்த ஷேர் பண்ணுறேன் அந்த எக்ஸ்பீரியன்ஸை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குற வந்து வெப்சைட் வந்து பேஸ் கொரில்லா சவுண்ட் பேக்ஸ். பேஸ் கொரில்லா சவுண்ட் பேக்ஸ் ஃப்ரீ சவுண்ட் பேக்ஸ் ஓவர் 5000 ஃப்ரீ டவுன்லோட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பேஸ் கொரில்லா இது கூட ரொம்ப முக்கியமானது வெப்சைட் தான் பேஸ் கொரில்லா. நான் இதுலேருந்து நிறைய வாக்கல் கிட்ஸ் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரீ வாக்கல் சாம்பிள்ஸு அப்படின்றது. இதில் வந்து நான் இப்போது டவுன்லோட் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா விஞ்சில் ஃப்ரீ லோஃபி பாட்டுகள்லாம் யூஸ் பண்ணுறதுக்காக விஞ்சில் யூஸ் பண்ணியிருக்கேன். மிக்சிங் சாம்பிள் பேக்ஸு ஃப்ரீ நிறையா இருக்குது. இதில் நான் நிறையா யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பேஸ் கொரில்லான்னு பார்த்தீங்கன்னா ட்ராப் கிட்டில் சூப்பராக இருக்கும். லஸ்ட் லெக்ஸு ட்ரம் கிட் லோஃபி சூப்பராக இருக்கும். லோஃபி ட்ரம் கிட் சாம்பிள் பேக்கு சூப்பராக இருக்கும். நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அது. ஓகே, இதுவும் ஒரு முக்கியமான ஒரு சவுண்ட் பேக்ஸ், ஃப்ரீ சவுண்ட் பேக்ஸ் தான். அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா டாப் நம்பர் 2 வந்து soundpacks.com. அடிச்சுக்க ஆளே கிடையாது இந்த soundpacks.comல. ஏன்னா நான் அவ்வளோ ட்ரம் கிட்ஸ் எல்லாமே நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் முக்கியமானது இதோ பார்த்தீங்கன்னா தெரியும், பிஜே ட்ரம் கிட். இந்த பிஜே ட்ரம் கிட் நான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். பிஜே ட்ரம் கிட்டு செம வேல்யூ. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா அர்பன் கிட்டுன்னு ஒன்று இருக்கும். அர்பன் சவுண்ட் கிட்டு நான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன் ரொம்ப நாளாக. செம சூப்பராக இருக்கும். இதுதான் அர்பன் அசால்ட் சவுண்ட் பேக்கு. செம ரிச் குவாலிட்டிங்க இந்த அர்பன் அசால்ட்டு சவுண்ட் பேக்கு. அதுக்கப்புறது வந்து குளருது ஜெடோவியன் ட்ரப் கிட்டு செம வேல்யூங்க. இந்த ஃப்ரீ ட்ரம் கிட்டு செம வேல்யூவான பேக்கு. நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க ஜெடோவியன் கிட்டு. அது மட்டும் இல்லாமல் நான் யூஸ் பண்ணுற சவுண்ட் பேக்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம் பாருங்கள். அர்பன் அசால்ட்டு பேக்கு அதெல்லாம் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். அர்பன் அசால்ட்டு 92 ALM பேக் கூட சூப்பராக இருக்கும். அண்டு லைவ் ப்ரகஷன் ட்ரம்ஸு சாம்பிள் பேக் நல்லாயிருக்கும். ட்ராக்கோ ஓவியோ பேக்கு நல்லாயிருக்கும். அண்டர் வாட்டர் எஃபெக்டெல்லாம் இருக்கும். அண்டு லோஃபி ட்ரம் கிட்ஸு, லைட் பேக் ட்ரம் கிட்ஸு. ஒன்று பார்த்தீங்கன்னா மெட்ரோ பூமின் இதுலேயே இருக்கிறது. மெட்ரோ பூமின் ட்ரம் கிட் கூட இதுலேயே இருக்கும். பாருங்கள், வாட்ச் பண்ணி பாருங்கள். ஓகே,
இதில் நிறைய விதமான ட்ரம் சாம்பிள்ஸ்லாம் இருக்குது. முக்கியமான சவுண்ட் கிட்ஸ் நான் காட்டிகிட்ருக்கேன். பிஜே ட்ரம் கிட்டு, அதுக்கப்புறம் இன்னும் நிறையா இருக்குது. சொல்கிறதுக்கு டைம் இல்லை, நீங்கள் எதனா கேளுங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறேன். அண்ட் நம்பர் ஒன் சவுண்ட் கிட்ஸ் ஃப்ரீனா cymatics.com தான். cymatics இந்த cymatics தான் நம்பர் 1 சவுண்ட் பேக்ஸ் ஃப்ரீ டவுன்லோட் இருக்குது பார்த்தீங்களா. இதில் தான் நான் நிறைய கிட்ஸும் நான் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். இதுதான் நம்பர் 1. இதில் நான் வேர்ல்டு ஹிப்ஹாப் சாம்பிள் பேக்கு எல்லாமே ரிச் குவாலிட்டியாக இருக்கும். ப்ரொஃபஷ்னல்ஸ் யூஸ் பண்ணுற லெவலுக்கு இருக்கும். இது ஃப்ரீன்னு பார்க்காதீங்க. இதெல்லாம் ஃப்ரீயாக தராங்க. எப்படி ஃப்ரீயாக தராங்கன்னு ஆச்சரியப்படணும். அந்தளவுக்கு இருக்கும். அந்த ட்ரம் கிக்கு ஸ்னார்ஸ் எல்லாமே ப்ரொஃபஷ்னல் லெவலுக்கு இருக்கும். நான் யூஸ் பண்ணுறது 8-நாட் மாப் யூஸ் பண்ணுறேன். செம வேல்யூ. 8-நாட் மேக்கு, லோஃபி டூல் கிட்டு, 9 ஹிப்ஹாப் சாம்பிள் பேக், தோப்பியா, போஸ்டி மெலோன், மேஜர் லேசர், மதர்ஷிப், டப்ஸ்டெப்பு, எம்பையர். இந்த எம்பையர் கூட நான் சூப்பராக யூஸ் பண்ணியிருக்கேன். எம்பையரு, அதுக்கப்புறம் கென்ட்ரிக் லேம்பர் ஒன்று இருக்கும். ஆஸ்ட்ரோ, இது கூட சூப்பராக இருக்கும் சவுண்ட் பேக்கு. ஹம்பிள், இது கூட நல்லாயிருக்கும். இதான் இந்த கென்ட்ரிக் லேம்பர் பேக் தான் சூப்பராக இருக்கும். செம கிட்டுங்க இந்த ஹம்பிள் கிட்டு. நீங்கள் போய்ட்டு உடனடியாக அந்த கென்ட்ரிக் லேம்பரு டைப் சாம்பிள் பேங்க் யூஸ் பண்ணுங்கள். அதோட ஸ்னேர் செம்மையாக இருக்கும். ஒரு ஸ்னேரு ஆஷ்2 ஸ்னேர் தான் நல்லாயிருக்கும். கென்ட்ரிக் லேம்பர் ஸ்னேரு செம்மையாக இருக்கும். ஹிப்ஹாப் லில் ஊசி ஹிப்ஹாப் சாண்ட் பேக்கு. இடிஎம்ஸ், நீங்கள் இடிஎம் இருந்தால் கூட இடிஎம் ஸ்டார்டர் பேக் இருக்குது. ஹிப்ஹாப் ஸ்டார்டர் பேக் இருக்குது. அண்ட் ஃப்யூச்சர் பேஸ் ஸ்டார்டர் பேக் இருக்குது. ட்ராப் ஸ்டார்டர் பேக் இருக்குது. ஹவுஸ் ஸ்டார்டர் பேக் இருக்குது. ஹிப்ஹாப் ஸ்டார்டர் பேக் இருக்குது. செரம் ஸ்டார்டர் பேக் இருக்குது. ஃப்ரீபி வாய்ஸ் சிஸ்டம் எல்லாமே இருக்குது. ஃப்ரீயாக கிடைக்குது. நீங்கள் இதை போய் டவுன்லோட் பண்ணிங்க. முதல்ல ஃப்ரீபீஸ் வோக்கல் சாம்பிள் அண்ட் லூப்ஸ் சூப்பராக இருக்கும். இதில் நான் பயன்படுத்தியிருக்கேன். என்னோடய சாங்ஸ் எல்லாமே முக்கால்வாசி செம்மையாக இருக்கும். போய் பாருங்கள். cymatics நம்பர் 1 ஃப்ரீ டவுன்லோட். முழுக்க போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுதான் டாப் மோஸ்ட் ஃப்ரீ சவுண்ட் பேக்ஸ் வெப்சைட்ஸு.